ஞாயிற்றுக்கிழமைக்கான காலை ஜெபம். அன்பும் கருணையும் நிறைந்த பரலோக தந்தையே, இந்த இனிய ஞாயிறு காலையை எங்களுக்கு அருளியதற்கு நன்றி. இன்று உம்முடைய ஆலயத்திற்கு வந்து உம்மை துதிக்கவும், உம்முடைய சந்நிதியில் அமைதியும் ஆறுதலும் பெறவும் எங்கள் இதயங்களை ஆயத்தப்படுத்தும். ஆண்டவரே, ஆலயத்திற்குச் செல்லும் எங்கள் பயணத்தை பாதுகாத்தருளும். உம்முடைய வார்த்தையை கேட்கும்போது அது எங்கள் மனதை மாற்றி எங்கள் வாழ்வை நல்வழியில் நடத்த உதவிடும். இன்று உம்மை ஆராதிக்கும் எல்லாரையும் ஆசீர்வதித்து, நோயாளிகளுக்கு சுகம், துயரமுள்ளவர்களுக்கு ஆறுதல், நம்பிக்கையற்றவர்களுக்கு புதிய நம்பிக்கை அளிக்கும். இந்த நாளை மகிழ்ச்சியுடன், அமைதியுடன், உம்முடைய சித்தத்தின்படி வாழ உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமேன்.